ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியான வேலை சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச உடனே 2 பட்டை, அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெள்ளை பூண்டு, ஒரு பச்சை மிளகா, லேசாக வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தக்காளி நல்லா மையாரம் வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்குறதுக்கான கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புத்தூள் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணுன்னா மல்லித்தூள் 3 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தயிர், இது நல்லா வதக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு தண்ணி, நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான இப்போ உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பெப்பர் பவுடர் போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.